இன்றைக்கி எங்கே நம்ம ஃபீல்டுன்னு பார்த்தோம்னா இங்கே ஊத்துக்குளி தளவாய் பாலத்துலைங்க பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ட்ராக் 60 வந்து 36 பிளேடு ரொட்டாவேட்டருங்க. மகேந்திரா 575 எக்ஸ்பியில் பார்த்தீங்கன்னா 42 பிளேடுங்க. பின்னாடியே பாருங்கள், நம்ம மாமனை பாருங்கள், பாத்தி பிடிக்கிறதுக்குங்க பின்னாடியே பிடிச்சிட்டு வராருங்க. நாங்கள் 2 வண்டியில் ஓட்டினா மாமன் விட மாட்டேங்கிறாருங்க, பின்னாடியே துரத்திட்டு வராருங்க. பாருங்களேன், இவர் வந்து எனக்கு தாய்மாமாங்க, பாத்தி பிடிக்கிறதுங்க. அது பார்த்திங்கன்னா அந்த வண்டி பார்த்திங்கன்னா விஎஸ்டி 224ங்க, 24 ஹெச்பிங்க. அது மகேந்திரா 575 பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி கேட்டுக்கிறீங்க. ஃபார்ம் ட்ராக் 50 பார்த்தீங்கனாலே, ஃபார்ம் ட்ராக் 60 பார்த்தீங்கனாலேங்க 50 ஹெச்பி கேட்டுக்கிறீங்க. பாருங்களேன், ஃபார்ம் ட்ராக் 60 ரொட்டாவேட்டர் 36 பிளேடுங்க. மகேந்திரா 575 வந்து 42 பிளேடுங்க. இவர் பார்த்தீங்கன்னா மாமாங்க. இவர் பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளி சரௌண்டிங் ஃபுல்லாகவே இவர் தாங்க பாத்தி பிடிக்கிறதுங்க. ஊத்துக்குளி என்னங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளியிலேருந்து விஜயமங்கலம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா தளவாய்ப்பாளையங்க, மேட்டுக்கல்லையும் கொள்ளைங்க, இங்கே வந்து அவர் தாங்க பாத்தி பிடிக்கிறாருங்க. ஆமாம், காய் என்ன சொல்லுங்க மாமா?